ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே எப்படி வந்து சோப்பு தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான, ரொம்ப சூப்பரான சோப்பு எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வேப்பிலை, அப்புறம் துளசி, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஜாரில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா இது சோப் பேஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா சோப் பேஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் எந்த கடையில் பெரிய ஷாப் இருக்கோ அந்த கடையில் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வேப்பிலையும் துளசியும் நம்ம ஜாரில் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா ஜாரில் போட்டாச்சு. நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அதை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி, அதில் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் நம்ம. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு டைம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கிறோம். இன்னொரு டைம் அரைச்சிட்டு ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதில் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து அரைச்சதுக்கப்புறம் டபுள் பாயிலிங் பண்ணோம். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். டபுள் பாயிலிங்க்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் சோப் பேஸ் 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சோப் பேஸ் 3 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். இதில் வந்து சோப் பேஸை கொட்டக்கூடாது. இதை அப்படியே இதில் கொதி வந்தோடனே வச்சு அது மெல்ட் ஆகிற வரைக்கும் கிளறணும். அப்போ வந்து பார்க்கலாம் நம்ம. இது இன்னும் தண்ணி கொதி வரல. கொதி வரும்போது பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து 2 சோப்பு பண்ண போகிறோம். அதுக்காக 2 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கோம். 2 கிண்ணத்துலேயும் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம நல்லா ஈக்குவலாக வந்து தடவி விட்டுடலாம். இதை நாங்கள் வந்து கிண்ணத்தில் பண்ணுறோம். உங்களுக்கு பிளாஸ்டிக் கப்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கூட பண்ணிக்கலாம். இல்லை மோல்டு ஏதாச்சும் பெருசாக இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து கிண்ணத்தில் தான் பண்ண போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும் கொதிக்க வரப்போ. ஸோ கொதி வருமான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். வரவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொதி வருது. பாருங்கள், நல்லாவே கொதி வருது. இப்போ வந்து நம்ம சோப் பேஸ் வச்சுருந்தோம்ல அளந்து ஒரு கப்பில், அதை வந்து நம்ம உள்ளே வச்சு நம்ம இடுக்கியால் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளால் கிளற முடியும். இல்லைன்னா கிளற முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கிளற ஸ்டார்ட் பண்ண வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கிளறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகும். பாருங்கள், லைட்டாக அந்த சைடு மெல்ட் ஆகுது பாருங்கள். ஸோ வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரில, ஆனால் லைட்டாக மெல்ட் ஆகுது. ஸோ பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகுது. பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது. நம்ம கிளற கொஞ்சம் கொஞ்சம் மெல்ட் ஆகுது. நல்லக்கு பார்த்துக்கோங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ கிளியராக தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கட்டியிருக்கு. அதை நம்ம இப்படி கரைச்சி விட்டா போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல வேப்பிலை துளசி அதை வந்து நம்ம மெல்ட் பண்ணதில் கொட்டிடலாம். ஜார்லேருந்து கொட்டிட்டா நம்ம மெல்ட் பண்ணதுலேருந்து கொட்டிட்டு இந்த மாதிரி கலரி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி கிளறினீங்கன்னா உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கத்தாழை ஜெல் போட்டுக்கோங்க. எங்கள்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் நாங்கள் வந்து போடல இந்த டைமு. உங்கள்கிட்ட கத்தாழை ஜெல் இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா அதையும் அதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வேப்பிலை துளசியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வாசனைக்கு லாவெண்டர் இல்லைன்னா ஜாஸ்மின் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி அத்தர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா அத்தர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினும் இல்லை இதுவும் இல்லை, அதனால் நாங்கள் வந்து அத்தர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவே நல்லா சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் ஜாஸ்மின் இல்லைன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லாவெண்டர் ஜாஸ்மின் எதுவுமே இல்லைன்னா அத்தர் போட்டு நீங்கள் வாசனையை வச்சுக்கலாம். அத்தர் வாசனைக்காக நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வாசனை வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. லாவெண்டர் இல்லைன்னா ஜாஸ்மின் இல்லைன்னா அத்தர் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருந்தோம்ல அதில் தான் நம்ம வந்து ஊற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா போதும், சூப்பராகவே வந்து ரெடி ஆயிடும். நீங்கள் வந்து இதை போட்டு குளிக்கலாம், இல்லைன்னா மூஞ்சு கூட அலம்பலாம். நம்ம இது வந்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சோப்பாக. ஸோ செம்மையாக இருக்கும் இந்த இது. ஸோ 1 hour கழித்து பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இதை 1 மணி நேரம் ஊற விட்டால் போதும். 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நம்ம உங்களுக்கு இதை மாதிரி எத்தனை சோப்பு தேவையோ அத்தனை சோப்பு பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப கூட பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாய். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வாசனை வரும்னு நினச்சோம், கடைசியில் இது வாசனையே வரல. லாவெண்டர் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கொஞ்சோண்டு அத்தர் பவுடர் போட்டிருக்கோம். உங்கள் வீட்டில் லாவெண்டர் இல்லை ஜாஸ்மின் இல்லை அத்தர் இல்லைன்னா கூட அத்தர் பவுடர் கூட போட்டுக்கோங்க. அத்தர் பவுடர் இல்லைன்னா அத்தர் இருந்துச்சுன்னா அத்தர் கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சோப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வழுவழுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.